ஹாய் கைஸ், வெல்கம் டு மை சேனல். நம்ம இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம் பார்த்தீங்கன்னா, வீட்டில் இருக்க பொருள் வச்சுட்டு ரொம்ப சிம்பிளாக செய்கிற மாதிரி தான் தந்தூரி சிக்கன் தான் எப்படி செய்து பார்க்க போகிறோம். இந்த தந்தூரி சிக்கன் செய்து கஷ்டமே கிடையாது, ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். இப்போ எப்படி செய்யறதுன்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நான் ஒரு 2 பீஸ் அளவுக்கு சிக்கன் எடுத்துருக்கேன். அந்த சிக்கனை நல்லா கோடு போட்டு எடுத்துக்கிட்டு அப்போ தான் அந்த மசாலாலாம் நல்லா ஊறி வரும். சிக்கனில் ஒரு 20 கிராம் அளவுக்கு தந்தூரி மசாலா எடுத்துருக்கேன். இப்போ தந்தூரி மசாலா போட்டுக்கலாம். தந்தூரி மசாலா போட்டாச்சு. ஒரு ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி சில்லி பவுடர் எடுத்துருக்கேன். இப்போ காஷ்மீரி சில்லி பவுடரும் போட்டுக்கலாம். அந்த காஷ்மீரி சில்லி பவுடர் போட்டிங்கன்னா கொஞ்சம் கலராக இருக்கும், அதனால தான் நான் அதை சேர்த்துருக்கேன். நீங்கள் தனி மிளகாத்தூள் கூட சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா போட்டுக்கிறேன். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் போட்டுக்கிறேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு கஸ்தூரி மேட்டி போட்டுக்கிறேன். இது போட்டிங்கன்னா கொஞ்சம் நல்லா வாசனையாக இருக்கும். ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு தயிர் ஊற்றிக்கலாம். 2 ஸ்பூன் அளவுக்கு தயிர் ஊற்றியாச்சு. தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கிறேன். உப்பும் சேர்த்தாச்சு. இப்போ இந்த சிக்கனை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். அந்த சிக்கனில் நல்லா மசாலா நல்லா எல்லா சைடும் போகிற மாதிரி நல்லா இந்த மாதிரி எடுத்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா அந்த கோடு போட்டதில் நல்லா மசாலா நல்லா எல்லா சைடும் போகணும். இப்போ மசாலா போட்டு சிக்கனை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. இது 2 மணி நேரம் நல்லா ஊறி வரணும். அப்போ தான் அந்த மசாலா நல்லா சிக்கனில் ஊறி இருக்கணும். இப்போ ஒரு மூடி போட்டு வச்சிடலாம். இப்போ 2 மணி நேரம் இருக்கட்டும். இப்போ கரெக்டாக 2 மணி நேரம் ஆகிடுச்சு. இப்போ மூடி எடுத்துடலாம். இப்போ மூடி எடுத்துகிட்டேன் பாருங்கள். அந்த சிக்கன்லாம் நல்லா மசாலாவில் நல்லா ஊறி வந்திருக்கு. நான் எடுத்து கூட காட்டுறேன் பாருங்கள். ஒரு 2 மணி நேரம் நல்லா அந்த மசாலாலாம் சிக்கனில் ஊறினா தான் அந்த தந்தூரி நமக்கு சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். இப்போ நல்லா ஊறி வந்துருச்சு. இப்போ நம்ம தந்தூரி சிக்கன் பண்ணிடலாம். இப்போ நான் அடுப்பில் பேன் வச்சுட்டேன். ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் ஊற்றியாச்சு. எண்ணெய் நல்லா காயட்டும். எண்ணெய் நல்லா காஞ்சி வந்துடுச்சு. இப்போ நம்ம சிக்கன் பீஸை சேர்த்துக்கலாம் பேனில். இப்போ இன்னொரு பீஸையும் சேர்த்துக்கலாம். இப்போ 2 பீஸுமே சேர்த்தாச்சு. இப்போ இதை நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் ஃபஸ்ட்டு மூடி போட்டு வச்சுக்கிறேன். மூடி போட்டாச்சு, இருக்கட்டும். இப்போ 10 நிமிஷம் ஆகிடுச்சு. இப்போ மூடி எடுத்துடலாம். அது லோ ஃப்ளேமில் இருந்தால் தான் அந்த உள்ளெல்லாம் நல்லா வெந்தும் வரும். இப்போ ஓரளவுக்கு நல்லா பின்னாடி சைடு நல்லா வெந்துருச்சு. இப்போ திருப்பிக்கலாம் அந்த சிக்கன் பீசஸை. இப்போ நல்லா வெந்து வந்திருக்கு பாருங்கள் மேலேயே. இப்போ இந்த பீஸையும் திருப்பிக்கிறேன். இப்போ இந்த சைட் வேகத்துக்காக அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு 15 நிமிஷம் மூடி போட்டு வச்சிடலாம். இப்போ மூடி போட்டாச்சு, இருக்கட்டும். இப்போ கரெக்டாக எனக்கு ஒரு 12 நிமிஷம் ஆச்சு. இப்போ நான் மூடி எடுத்துடுறேன். இப்போ நல்லா இந்த சைடுமே நல்லா வெந்துருச்சு சிக்கன். இப்போ நம்ம திருப்பிக்கலாம். நம்ம லோ ஃப்ளேமில் வச்சு வேக வச்சா தான் அந்த சிக்கன்லாம் நல்லா உள்ளெல்லாம் நல்லா வெந்து வரும். நல்லா வெந்திருக்கு பாருங்கள். இப்போ இந்த பீஸையும் திருப்பிக்கிறேன். சிக்கன் பீஸஸை திருப்பி எடுத்தாச்சு பாருங்கள். நம்மளோட தந்தூரி சிக்கனும் நல்லா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இது ரொம்ப சிம்பிளாக செஞ்சிடலாம், கஷ்டமாகவே இருக்காது செய்யறதுமே. ஸோ இதேமாரி சேமத்தில் நீங்களும் தந்தூரி சிக்கன் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ஸில் எப்படி இருந்து சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆல் கொடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். ஓகே, பாய்.